லவ்பேர்ட்ஸ் வாங்க வந்தாச்சு. நான் அந்த ஜோடி தாங்கண்ணா. அந்த பச்சை கலர்ல மத்தியில 2 ஆக்டிவா இருக்குல்ல அந்த 2 ஜோடிண்ணா. இல்ல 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 சும்மாண்ணா அந்த 2 மட்டும். இது ஆனா வீட்டில் வளர்க்க போகிறோம். ஒரு ஆண் ஒரு பெண். அடுத்தது கூண்டு வாங்கணும். அடுத்தது கூண்டு வாங்கி கிளம்பியாச்சு. லவ் பேர்ட்ஸ் வாங்கி ஒரு வழியாக வீட்டில் செட் பண்ணியாச்சு. ஜன்னலில் எவ்வளோ அழகாக சூரிய ஒளி படம். என்ன கொஞ்சம் பூனை வராமல் பார்த்துக்கணும். பூனை கொஞ்சம் எறும்பு ஏறாமல் பார்த்துக்கணும். சூப்பராக இருக்கும்.